வெல்டிங் கத்துக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவை மறக்காம பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா நீங்களும் வெல்டிங் பண்ணலாம். க்ளோவல்ஸ் இல்லாம நீங்க எப்படி வெல்டிங் பண்றது அப்படிங்கறது இப்ப நான் சொல்லி தரேன் பாருங்க. இவங்க இந்த ஷாஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா தேஞ்சிருச்சு. உங்களுக்கு இப்ப தெரியுது இந்த சைடு எவ்வளவு சீட்டு இருக்கு பாருங்க. நடுவில் வந்து தேஞ்சு போச்சு. இந்த தேஞ்சு போன இடம் தெரியுது. நம்ம இப்ப வெல்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க ஒரு ரன்னு நம்ம வெல்டிங் ஏத்துனதுக்கு அப்புறம் அடுத்த ரன்னு நம்ம வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏற்கனவே அடிச்ச வெல்டிங்ல பாதியும் புதுசா இருக்கிற இடத்துல பாதியும் அடிக்கணும். இப்போ நான் வெல்டிங் பண்றேன். நீங்க பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கீங்க. வெல்டிங் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி தந்துட்டு இருக்கோம். நீங்களும் வெல்டிங் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வெல்டிங் பண்றேன் பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாதி வெல்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அடித்த வெல்டிங் மேலையும் பாதி வெல்டிங் வந்து பாத்தீங்கன்னா புதுசா இருக்கிற ஷாஃப்ட் மேலையும் வெல்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இது நான் இப்போ ஸ்டாப் பண்றேன். இப்போ உங்களுக்கு தெரியுது நான் இப்போ அடிச்சிருக்க இந்த வெல்டிங் நீங்க பாருங்க. அதாவது பழைய வெல்டிங் நம்ம ஏற்கனவே அடிச்ச ரன்னு மேல ஒரு வெல்டிங்ல பாதியும் புதுசா இருக்க ஷாஃப்ட்ல பாதியும் ஏற்றி நம்ம வெல்டிங் அடிச்சோம்னா